ஒரு கதை சொல்லுங்கப்பா. இப்ப என்னடா பகல்ல கதை? முன்னாடிலாம் நைட்ல தான் கேட்பீங்க. போய் நல்லா விளையாடுங்கக்கா, பகல்ல நல்லா விளையாடணும். அப்பா ஒரே வெயிலா இருக்குல, வெளிய எங்கப்பா போறது? அதனால தான் கதை கேக்குறோம். ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருக்கிறார். அவர் பேரு கிருஷ்ணதேவராயர். அவரோட அரசபையில ஒரு மந்திரி இருக்கார். அவர் பேரு தான் தெனாலிராமன். அவரு மக்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார். யாராவது ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவர் சரி பண்ணி வைப்பார். ஒரு நாள் ஒரு அம்மா அவங்க வீட்டுல இருக்கிற சின்ன பையனை கூட்டிட்டு அவர்கிட்ட வர்றாங்க. அந்த அம்மா தெனாலிராமன் கிட்ட சொல்றாங்க, இவன் என் பையன், இவன் பேரு மூக்கன், இவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன கெட்ட பழக்கம்னு தெனாலிராமன் கேட்கிறார். எங்க வீட்டுல சர்க்கரையை வாங்கி வைக்கவே முடியல, சர்க்கரை வாங்கி வச்சாலே இவன் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுடுறான் அப்படின்னு சொல்றாங்க. நானும் அதை நிறுத்த எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு, அடிச்சாச்சு, எது செஞ்சாலும் கேட்க மாட்டேங்கிறான், அவன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. நீங்களாவது ஒரு புத்தி இவனுக்கு சொல்லுங்க, அப்பாயாவது அவன் திருந்துறானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தெனாலிராமன் யோசிக்கிறார் கொஞ்ச நேரம். சரி, நீங்க இப்ப போங்க, வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு அவன் இந்த பையனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா போயிடுறாங்க. அந்த பையனை அழைச்சிக்கிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. பக்கத்துல இருக்கிறவர் கேட்கறாரு, ஏன் ஒரு வாரம்னு சொன்னீங்க, ஏன் உடனே அந்த பையனை ரெண்டு திட்டு அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தெனாலிராமன் என்ன சொல்றாருன்னா, ஐயா அந்த கெட்ட பழக்கம் எனக்கே இருக்கு, நானே வீட்டுல சக்கரை இருந்ததுன்னா சாப்பிட்டுடுவேன், அதனால ஃபர்ஸ்ட் நம்ம நிறுத்திட்டு தான் அந்த பையனை போய் நம்ம திருத்தணும், நம்ம கெட்ட பழக்கத்தை வச்சுக்கிட்டு அந்த பையனை எப்படி திருத்துறது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்ட் திருந்திடுவோம், அதுக்கப்புறம் அந்த பையனை திருத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள போங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது அந்த பையனை திருத்துறதுக்கு இல்ல, நான் என்ன திருத்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த அம்மா ஒரு வாரம் கழிச்சு வராங்க. அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு பேசுறாரு. இங்க பாருப்பா, சர்க்கரை எல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கெடுதல், அதனால அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பல்லெல்லாம் பூச்சி பல்லாகும் அப்படின்னு பொறுமையா சொல்றாரு. உடனே அந்த பையனும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஆமாண்டா பசங்களா, அவ்வளவுதான் கதை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.